நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல வெளியாகி இருக்கிற லஸ்ட் ஸ்டோரி அதுல 2ஆம் பாகம் தான். இந்த 2ஆம் பாகம் ரசிகர்கள் மத்தியில எப்படி எல்லாம் வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்றத நாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், கடந்த 2018ஆம் ஆண்டு லஸ்ட் ஸ்டோரிஸ் பார்ட் 1 வந்து வெளியாச்சு. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினையும் பெற்றிருந்துச்சு. அது கொரோனா லாக்டவுன் டைம்னால நிறைய பேர் அதை பார்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆந்தாலஜி மூவிஸ் நிறைய வந்து தொடர்களா கூட வெளியாகிட்டே இருக்கு. இதனை தொடர்ந்து இப்போ வந்து கடந்த வாரம் 2ஆம் பாகம் வந்து வெளியாகி இருந்தது. டீசர் எல்லாம் பார்த்தோம்னா அப்பா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்திருந்தாங்க. தமன்னா விஜய் வர்மா 2 பேருடைய அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குங்கிறதுக்காக நிறைய பேர் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். லஸ்ட் ஸ்டோரி 2 வந்து நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல வெளியாகி இப்போ வந்து சில சர்ச்சைகளையும் அதே போல பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த பாலியல் உணர்வுகளை பெண்களின் பார்வையிலிருந்து அணுகும் இந்த படைப்பை வந்து கங்கனா சென் சர்மா அதே போல சுயோய் கோஷ் அமித் ரவீந்திரநாத் சர்மா ஆகியோர் வந்து இயக்கியிருக்காங்க. இவங்க 4 பேருமே 4 விதமா இந்த படங்களை இயக்கியிருக்காங்க. அதாவது இந்த தொடரை இயக்கியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா மேட் ஃபார் ஈச் அதர் என்னடா அப்படின்னு பாப்பீங்க. அதாவது கார் வாங்குறதுக்கு முன்னாடி டெஸ்ட் டிரைவ் நம்ம செய்யறோம் இல்லையா, அது மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் டிரைவ் தேவைதானே அப்படின்ற மாதிரி ஒரு தொடங்குற அதிரடியான ஒரு படம் தான் இந்த பால்கியோட மேட் ஃபார் ஈச் அதர். இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ஜோடிகளுக்கு இடையே ஏற்பட வேண்டிய காதல் இணக்கம் குறித்து இந்த தொடர் வந்து பேசி இருக்கு. இந்த படைப்பு வந்து மிருனால் தாக்கூர் மற்றும் பாட்டி நீனா குப்தா ஆகிய 2 பெண்களுக்கு இடையில ஏற்படுற உரையாடல் வழியா இந்த கதையை வந்து விரிவாக்கி இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியான பாலியல் உறவு குறித்து பேசுற நீனா குப்தா கதாபாத்திரமும் அவருக்கான வசனங்களும் கவனம் பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமா இந்த கதையை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டெஸ்ட் டிரைவ்ல மேட் ஃபார் ஈச் அதர் கொஞ்சம் சொதப்பி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து ஆந்தாலஜி தொடர்ல 2ஆவதா வெளியாகி இருக்கிறது வந்து சென்சர் இயக்கத்துல த மிரர். இதுல திலோத்தமா அம்ருதா சுபாஷ் ஆகியோர் வந்து நடிச்சிருக்காங்க. பெண்ணின் பாலியல் உணர்வு தேவைகள் குறித்து பேசுற ஒரு தொடரா இந்த சீரிஸ் வந்து உருவாக்கி இருக்கு. குமாடி குடியிருப்புல ஒரு தனியா இருக்கிற ஒரு டிசைனர் சீதா, அதாவது திலோத்தமா அவரின் வீட்டில் பணிப்பெண் சீமா அம்ருதா சுபாஷ் இதிஷாவின் அறையில் தனது கணவருடன் சீமா பாலியல் உறவில் ஈடுபடுறாங்க. அதை தொடர்ந்து நடக்கும் சம்பவங்கள் தான் படத்தின் கதையா இருக்கு. அதாவது ஒவ்வொரு விஷயம் பற்றி இந்திய சினிமாக்கள் பேசுறது வந்து ரொம்பவுமே அரிதான விஷயம். அப்படியான ஒரு கதைக்களத்தை கொண்டு பெண்களை மையப்படுத்தி சொல்லியிருக்கும் இந்த படைப்போது தொடக்க முதலே அழுத்தத்தை வந்து கூட்டியிருக்குன்னு கூட நாங்க சொல்லலாம். காட்சிகளுக்கு ஏற்ற உணர்வுகளை ரொம்ப கச்சிதமா வந்து வெளிப்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். அதே போல திலோத்தமாவின் உலகம், அதை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் என காட்சியின் கோவை மீதான அதன் குற்றத்தையும் அம்ருதா சுபாஷ் வந்து எதிர்கொள்ளும் விதமும் படத்தை வந்து சுவாரஸ்யமாக்கி இருக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க இருவருக்கும் இடையில அதுவரை நீடித்திருந்த கோபம் கரையும் அந்த கிளைமாக்ஸ் காட்சி வந்து படத்தோட மொட்டை சூட்டை வந்து தனிச்சு நியாயப்படுத்தி இருக்குன்னு ஒரு விஷயமும் இருக்கு. அதாவது காமம் சார்ந்த பேரார்வங்களுக்கு வர்க்க பேதம் இல்லை அப்படின்ற ஒரு புள்ளியில இந்த படம் வந்து கொஞ்சம் தனித்து நிக்குது அப்படின்னு பாக்கலாம். இதனை எடுத்து 3ஆவது படமா வந்து பாத்தீங்கன்னா செக்ஸ் வித் எக்ஸ் அப்படின்ற ஒரு தொடரை வந்து சுயோய் கோஷ் வந்து இயக்கி இருக்கிறாரு. இது நாமெல்லாம் எதிர்பார்க்கிற தமன்னாஹ் விஜய் வர்மா அவங்க 2 பேர் தான் நடிச்சிருக்கிறாங்க. இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா விஜய் வர்மாவோட கார் வந்து மரத்துல மோதி விபத்து ஆகுது. அதனால அவர் ஒரு மெக்கானிக்கை தேடி போயிட்டு இருக்காரு. அப்போது பல ஆண்டுகளுக்கு முன்பா வந்து இறந்துட்டதா நினைச்ச தன்னுடைய முன்னாள் மனைவி சாந்தி, அதாவது தமன்னாஹ் வந்து அவர் வந்து நேர்ல பாக்குறாரு. நேர்ல பார்த்தோன்னு திருமணமான கதாநாயகன் முன்னாள் காதலியை சந்திக்கிற டைம்ல அவள் மீது மோகம் கொண்டு உறவு கொள்வதை போன்ற இந்த தொடரின் கதைக்களம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. என்னடா இப்படி பண்றீங்களே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்றத ஒரு கட் பண்ணி கலந்து சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான விஷயம், விஜய் வர்மா தமன்னாஹ் இருவருக்கும் இடையான அந்த கெமிஸ்ட்ரி வந்து இந்த 4 கதையிலுமே ரொம்ப சூப்பரா வந்து கை கொடுத்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த முதலாவது அந்த பெட்ரூம் சீன் ஒண்ணு வரும் இல்லையா, அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கூட இருக்கு. வசனங்கள் மட்டுமே நீளும் கதை, அதற்கான அழுத்தமான காட்சி அமைப்பு, அதோட இந்த தொடர்ல பாத்தீங்கன்னா ட்விஸ்ட், அதற்கான நியாயசருக்கு வகையிலான ஒரு கிராபிக்ஸ் வந்து பெரிய அளவுல கை கொடுக்காம நழுவி இருக்கிறது. ஆனாலுமே தமன்னாஹ் அண்ட் விஜய் வர்மா 2 பேருடைய கெமிஸ்ட்ரி, அந்த பார்வையா இருக்கட்டும், அவங்களுடைய ரொமான்ஸா இருக்கட்டும், உடலுறவு சார்ந்த அந்த சீனா இருக்கட்டும், எல்லாமே வந்து வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2 பேருமே இப்போ வந்து கமிட்டாவும் ஆயிருக்காங்க, மேட் போய் ஈச்சதரா வேற ஆயிட்டாங்க. சோ வந்து அவங்க 2 பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாம இருக்குமா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த தொடர்ல கடைசியான தொடர் பாத்தீங்கன்னா அமித் ரவீந்திரநாத் வந்து இயக்கியிருக்காரு. தில்தோதா அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸ். இதை வந்து கஜோல் கோவித் மிஸ்ரா ஆகியோர் வந்து நடிச்சிருக்காங்க. குடும்பத்துல நடக்கிற பாலியல் வன்முறைகள் குறித்து ஒரு பேசுற தொடரா வந்து இது இருக்கு. அதாவது கஜோலை கொடுமைப்படுத்தி கணவர் பாலியல் பலாத்காரம் செய்ய காட்சிகள் வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த ஆந்தாலஜி தொடர்ல பாத்தீங்கன்னு சொன்னா லஸ்ட் ஸ்டோரி 2 ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் என்னடா ஒரே காம்பமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு ஆந்தாலஜி மூவிக்கான எந்த ஒரு எதுவுமே ஒழுங்கா இல்ல. அந்த 3 ஸ்டோரியில 2ஆவது ஸ்டோரி மட்டும் கொஞ்சம் ஓகே த மிரர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்களும் இந்த ஆந்தாலஜி மூவி பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க.
கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramல் ஃபாலோ பண்ணுங்க.